காலில் செருப்பு கூட இல்லை. விஜயகாந்த் பற்றி பிரேமலதா சொன்ன உருக்கமான விஷயம். தமிழ் சினிமாவில் ரஜினி, கமல் இருவரையும் தாண்டி தனக்கென்று தனி இடத்தை பிடித்துக் கொண்டவர் கேப்டன் விஜயகாந்த். 1979 ஆண்டு வெளியான இனிக்கும் இளமை என்ற படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமான விஜயகாந்த் தொடர்ந்து பல வெற்றி படங்களை வசூலில் சாதனையும் படைத்திருந்தார். நடிப்பு மட்டுமல்லாது தனது நல்ல குணத்திற்கும் பெயர் பெற்ற இவர் மக்கள் மத்தியில் தனக்கென தனி இடத்தை பிடித்துள்ளார். ஒரு கட்டத்தில் சினிமாவில் இருந்து விலகி முழுநேர அரசியலில் ஈடுபட்ட விஜயகாந்த் கடந்த சில ஆண்டுகளாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு பேச முடியாமல் தவித்து வருகிறார். இதனால் படங்களில் நடிப்பது முடியாத ஒன்றாகிவிட்டது. தற்போது சிகிச்சை பெற்று வரும் விஜயகாந்த் சினிமா, அரசியல் என எதிலும் தலையிடாமல் ஓய்வெடுத்து வருகிறார். விஜயகாந்த் 1990 ஆண்டில் பிரேமலதாவை திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணமானது பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்டது ஆகும். இவர்களின் திருமணத்தை பற்றி பிரேமலதா தற்போது பேட்டி ஒன்றில் பேசிய போது, என்னை பெண் பார்க்க வரும்போதுதான் நான் முதல் தடவை கேப்டனை பார்த்தேன். காவி வேஷ்டி கட்டி மாலை போட்டு காலில் செருப்பு கூட இல்லாம இறங்கி வந்தாரு. எங்க அம்மா எல்லாருமே எவ்வளவு பெரிய ஹீரோ நம்ம வீட்டுக்கு வராரு, அவரை பயங்கரமா வரவேற்கணும்னு எதிர்பார்த்து நிற்கும் போது அவர் இறங்கி வந்த விதம் இருக்கே, அவர் ஒரு ஹீரோ மாதிரியே இல்லை. 5 செகண்ட்ல அங்க இருந்த எல்லோருக்கும் அவரை பிடிச்சிட்டு. அப்போ கூட அவரு நான் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன், இப்போ போய் பொண்ணு பார்க்கலாமான்னு கூட கேட்டிருக்காரு. அப்போ கேப்டனுக்கு தொடர்ந்து ஷூட்டிங் இருக்கும். எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு 3 நாள் தான் அவருக்கு ரெஸ்ட். எங்களோட ஹனிமூன் ஊட்டி தான், அதுக்கு கூட ஷூட்டிங்க்கு போனது தான். கேப்டன் வெளியில ஒரு மாதிரி, வீட்டில் ஒரு மாதிரி கிடையாது. அவருக்கு வீட்டுக்கு யார் வந்தாலும் எல்லோருக்கும் சாப்பாடு போடணும். ரொம்ப எளிமையா இருப்பாரு, எல்லோர்கிட்டையும் அன்பா பழகுவாரு என தெரிவித்த பிரேமலதா, மேலும் அதோடு விஜயகாந்த் 1 வயதில் இருக்கும் போதே அவருடைய அம்மா இறந்து போய்விட்டார். அதற்கு பிறகு அவருடைய அப்பா தான் வளர்த்து வந்திருக்கிறார். அதனால்தான் விஜயகாந்துக்கு லேட்டாக திருமணம் நடந்திருக்கிறது. இதனால் திருமணத்திற்கு பின் என்னை அவர் அம்மா போல பார்த்து கொள்வது போல் பார்த்து கொண்டார். மேலும் விஜயகாந்த் ஊட்டிவிட்டால் மிகவும் பிடிக்கும். எனவே இரவு எவ்வளவு நேரமானாலும் காத்திருந்து சாப்பாடு கொடுப்பேன். எத்தனை ஜென்மம் ஆனாலும் என் கணவர் விஜயகாந்த் தான் இருக்க வேண்டும் என தெரிவித்த பிரேமலதா, அது மட்டுமின்றி அவர்களது முதல் வருட திருமண நாளின் பொழுது விஜயகாந்த் பிரேமலதாவிற்கு போட்ட ஒரு செயினை கிஃப்டாக கொடுத்துள்ளார். அதனை பற்றி பிரேமலதா பேசுகையில், என்னிடம் பல நகைகள் இருக்கலாம், ஆனால் எனக்கு விஜயகாந்த் கொடுத்த முதல் கிஃப்ட் அந்த செயின் தான். அது எனக்கு மிகவும் பிடிக்கும். அது இன்னும் நான் பத்திரமாக வைத்துள்ளேன். என் வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய அவார்ட் அந்த செயின் தான் என்றும், மேலும் விஜயகாந்த் தனது கணவனாக வந்ததற்கு அந்த கடவுளுக்கு நன்றி என்றார். உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் கடந்த சில ஆண்டுகளாகவே பொது நிகழ்ச்சிகளை தவிர்த்து வந்தார். கட்சி நிகழ்ச்சிகள், நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்துவது, தேர்தல் சமயத்தில் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது, பிரச்சாரம் செய்வது என அனைத்து பணிகளையும் பிரேமலதா விஜயகாந்தே மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. உங்கள் தின சேவல்.